ஹாய் விவர்ஸ், இன்றைக்கி நம்ம வாங்க ஊர் சுற்றலாம் பகுதியில் ஒகேனக்கலுக்கு வந்திருக்கிறோம். இது ஒரு நீர்வீழ்ச்சிங்க. இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம தமிழகத்தில் தருமபுரி மாவட்டத்தில் இந்த ஒகேனக்கல் அமைஞ்சிருக்கு. இந்த ஒகேனக்கலுக்கு எப்படி போகணும் அப்படின்னா தருமபுரியிலிருந்து 46 கிலோமீட்டர் தொலைவிலையும் பெங்களூர் வழியாக வரணும்னா 180 கிலோமீட்டர் தொலைவிலையும் அமைஞ்சிருக்குது. இதன் பிறப்பிடம் அப்படின்னு பார்த்தோம்னா கர்நாடக மாநிலத்தில் மேற்கு தொடர்ச்சி மலையில் உள்ள குடகு மலையிலிருந்து இது ஸ்டார்ட் ஆகுதுங்க. குடகு மலையில் தலைக்காவேரியாக பிறக்குது. இது சுமார் 4400 அடி உயரத்திலிருந்து தோன்றுது. இதன் நீளமே சுமார் 800 கிலோமீட்டர் தூரம் இருக்கும். கர்நாடகத்தில் குடகு மலை, ஹாசன், மைசூர், மாண்டியா, பெங்களூர், சாம்ராஜ் நகர் போன்ற மாவட்டங்கள் வழியாக தமிழகத்துக்கு தருமபுரி ஒகேனக்கலுக்கு வந்து சேருது. இந்த இடம்லாம் பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கே எவ்வளோ ரம்மியமாக இருக்குன்னு பார்த்தீங்களா? எவ்வளோ பசுமையாக இருக்குது. இந்த பிளேஸ்குள்ளே வந்ததுமே இயற்கையான சூழலை ரசிக்கும் போதும் இயற்கையான காற்றையும் சேர்த்து சுவாசிக்கும் போதும் மனசு ரொம்ப லேசாகி இருக்கக்கூடிய கவலைகள், வேலைப்பளு, டென்ஷன் எல்லாத்தையுமே மறக்க செய்யுது. ரோடு ஓரங்களில் குரங்கெல்லாம் இருக்குது. ஆனால் அங்கங்கே போர்டு எழுதி போட்டு வச்சுருக்குறாங்க, இது அடர்ந்த வனப்பகுதி, இங்கே மான்கள், யானைகள் இதெல்லாம் இந்த ரோட்டுக்கு குறுக்க போயிட்டுருக்கோம், ஜாக்கிரதையாக போங்க அப்படிங்கிற மாதிரி போர்டெல்லாம் வச்சுருக்குறாங்க. நம்ம இப்போ ஒகேனக்கலுக்கு நெருங்கிட்டோம். நீர்வீழ்ச்சிக்கு போகிறோம். நீர்வீழ்ச்சியில் குளித்து என்ஜாய் பண்ணலாம். இந்த காவேரி ஒற்றை அருவி கிடையாது. இது பல அருவிகளுடைய கூட்டு தொகுப்பு. இந்த காவேரியானது கபினி, ஹேமாவதி, ஹாரங்கி, லக்ஷ்மண தீர்த்தம், ஆர்காவதி, சிம்சா, சொர்ணாவதி ஆகிய கர்நாடக பகுதியில் பாயக்கூடிய துணை ஆறுகளோடனும் தமிழகத்தில் பவானி, அமராவதி, நொய்யல், திருமணிமுத்தாறு ஆகிய தமிழக பகுதியில் பாயக்கூடிய துணை ஆறுகளோடும் சேர்ந்து காவேரியாக அதனுடைய பயணத்தை தொடருது. அடர்ந்த வனப்பகுதிகளில் உருண்டோடி பல 100 கிலோமீட்டர் கடந்து இங்கே சேருங்க. கோடை விடுமுறை ஆகட்டும், இல்லை விடுமுறைனே இருக்கட்டும், எங்கேயாவது நம்ம வெளியில் போகணும், டூர் போகணும் அப்படின்னம்னா நம்ம முதல்ல தேர்ந்தெடுக்கிற அருவி ஒகேனக்கல் நீர்வீழ்ச்சி தான். இங்கே ஆர்ப்பரித்து கொட்டக்கூடிய அருவியை ஒரு தடவை பார்த்தாலே நம்ம திரும்ப திரும்ப பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்மளை தூண்டக்கூடிய இடம் ஒகேனக்கல் நீர்வீழ்ச்சி. இங்கே ஆயில் மசாஜ் பண்ணிக்கவும், நீர்வீழ்ச்சியில் குளிக்கவும், பரிசல் சவாரி செய்யவும், மீன் குழம்பு சாப்பிடணும்னா நம்ம தேர்ந்தெடுக்கிற இடம் முதல்ல ஒகேனக்கல் நீர்வீழ்ச்சி தான். காடுகள், மலைப்பகுதி என பல்வேறு இடங்களில் தாண்டி மண், செடி, மரம், வேர் என எல்லாம் கலந்து மூலிகை நீர் போல விழுவதால் இங்கே குளிக்கும் மக்கள் உடலுக்கு புத்துணர்ச்சி அளிக்குது அப்படின்னே சொல்கிறாங்க. அதே போல் உலகத்திலேயே மிக பழமையான பாறைகளில் கார்பனைட் பாறைகள் இவை. இதை காண்றதுக்காகவும் சுற்றுலா பயணிகள் ரொம்ப ஆர்வம் காட்டி வராங்க. ராசிபுரத்துக்கு பக்கத்தில் கூனவாலம்பட்டி புதூர்லேருந்து வந்திருக்கிறோம். இது வரைக்கும் ஒகேனக்கலுக்கு வந்ததில்லை. இன்றைக்கி பார்க்கணும்னு வந்திருக்கிறோம். இயற்கை சூழ்நிலை நல்லா இருக்குங்க. தண்ணீர் தான் பார்த்தோம், கைகால் வலி இருக்கிறது, அந்த சடன்னு ஊற்றுறது இதெல்லாம் நல்லா இருக்கு. உடலை உற்சாகப்படுத்த, உடலில் உள்ள உஷ்ணத்தை குறைக்க உடல் முழுவதும் எண்ணெய் குளியல், அதாவது ஆயில் மசாஜ். இங்கே வர்ற எல்லாருமே ஆயில் மசாஜ் செஞ்சுக்கிறாங்க. தலை முதல் கால் வரை மூலிகை எண்ணெயால் செய்யப்படும் இந்த மசாஜ் ஒகேனக்கல்ல மிகவும் பிரசித்தம் பெற்றது. இங்கே பாருங்கள், அங்கங்கே எல்லா இடங்கள்லையுமே மக்கள் ஆயில் மசாஜ் செஞ்சு குளிச்சுட்டு ரொம்ப உற்சாகமாக இருக்கிறாங்க. ஒரே இடத்துல தான் குளிக்கணும் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் இந்த காவேரி நீர் பறந்து விரிஞ்சு எல்லா பக்கமும் வர்றதுனால அங்கங்கே குளிக்கிறதுக்கு ரொம்ப வசதியாகவும் இருக்குது இந்த இடம். இந்த இடங்களில் நிறைய இடங்களில் பறந்து விரிஞ்சு வருது இந்த காவேரி. அதனால் மக்கள் அங்கங்கே பாறைகளில் உட்காந்து எண்ணெய் தேய்ச்சிக்கிறதும், அங்கே குளிக்கிறதும், அங்கேயே சாப்பிட்றதும் இங்கே ஒகேனக்கலுக்கு ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க.
சார் மஜாஜி நல்லா பண்ணுறாங்க. சங்ககிரியில் வந்துருக்கிறேன். உடம்பு ஹீட்டை குறைக்கிறதே வந்துக்கிறேன். தண்ணிக்கு நிறைய ஓடுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா இருக்குது. அதாவது மாதத்தில் வருஷத்தில் 3 டைம் நான் வந்துட்டுருக்கிறேன். 3 மாதத்துக்கு ஒரு ட்ரிப் வந்துட்டுருக்கிறேன். நீட்டாக பண்ணுறேன். சங்ககிரிங்க சார், சங்ககிரியில் வந்துருக்கிறேன். நல்லா இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது மாதத்தில் 3 டைம் செஞ்சோம்னா உடம்புக்கு நல்லாயிருக்கும். அதாவது ஹீட்டு ஏறாதுன்னு வச்சுக்கலாம், உடம்பு நல்லா இருக்கும். நான் லாரி பற்ற வச்சுருக்கிறேங்க சங்ககிரியில். அதனால் ஒன்றும் இங்கே மசாஜ் பண்ணுறது எப்படி இருக்குங்க? நல்லா இருக்கு, நீட்டாக பண்ணுறாங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. தர்மபுரி பெரியாம்பட்டியிலேருந்து வந்திருக்கோம். தர்மபுரியிலேருந்து வந்திருக்கோம். இங்கே என்னென்ன பார்த்தீங்க? இங்கே எல்லாமே பார்த்தோம். ஐந்தருவி, போட்டிங்கு, ஃபால்ஸ் எல்லாமே பார்த்தோம். இங்கே அருவியில் குளித்த உடனே சாப்பிட்றதுக்காக அங்கேயே அருவியை ஒட்டிய மீன் குழம்பு சாப்பாடு தயார் நிலையில் இருக்கும். அங்கேயே மீனும் ஃப்ரெஷ்ஷாகவும் விற்பனை செய்கிறாங்க. மீன் பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக விற்கிறாங்க. மீனை பிடிச்சிட்டு அப்படியே போடுறாங்க பாருங்கள். இந்த மீன்லாம் இங்கே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவே கிடைக்கும். அதை இங்கே வாங்கி மீன் குழம்பு சாப்பாடு செய்கிற இடங்களில் கொடுத்து தேவையான பொருட்கள் எல்லாமே வாங்கி கொடுத்தோம்னா அவங்களே அங்கே இருக்கிறவங்களே நமக்கு மீன் குழம்பு சாப்பாடு எல்லாமே சுட சுட தயார் செஞ்சு கொடுப்பாங்க. இங்கே அருவியில் பிடிச்சிட்டு வர மீனையும் அங்கேயே பிடிச்சி அப்படியே விற்கவும் செய்கிறாங்க. அதனால் இங்கேயே எல்லா மீனுமே விற்று போயிடுது. இங்கே மீன் குழம்பு சாப்பாடு மிகவும் பிரபலங்க. இங்கே ரொம்ப சுவையாகவும் இருக்கும்னு இங்கே வரவங்க எல்லாருமே சொல்கிறாங்க. ஏன்னா இங்கே ஒகேனக்கல் நீரில் தயாரிக்கப்படும் மீன் குழம்பு ரொம்ப சுவையாகவும் இருக்கும் அப்படிங்கிறதும் இது ஒரு தனி சிறப்பு. இங்கே இதனுடைய டேஸ்ட்டே தனி தான். இங்கே எவ்வளோ பேர் இருக்காங்க, எவ்வளோ மீன் தயாரிச்சிட்டு இருக்காங்கன்னு பாருங்கள். இங்கே வர்ற எல்லாருமே இங்கே மீன் குழம்பு சாப்பிட்றத தவற விடுறது கிடையாது. இங்கே ஒகேனக்கலுக்கு வர்றவங்க எல்லாருமே மீன் குழம்பு சாப்பிடாம போகிறதே இல்லைங்க. மீன் குழம்பு செய்கிறவங்கள பற்றி கேட்கலாம், அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு. இங்கே ஒகேனக்கல்ல மீன் குழம்பு தான் நல்லா திருப்பித்தான் சாப்பிட்டு போகிறாங்க. சமைச்சு நல்லா தரோம் நாங்கள். நம்ம சாப்பிட்டு நல்லா இருக்குமா, நல்லா சமைக்கிறீங்க, பக்கம் சுத்த பத்தமாக நல்லா சமைக்கிறீங்க, நல்லா சாப்பிட்டு திருப்தியாக போகிறாங்கன்னு சொல்கிறாங்க. இதாங்க இது பெஸ்ட்டு. கோயம்புத்தூர், பெங்களூரு, மெட்ராஸு, கன்னியாகுமரி, திருப்பத்தூர், திருச்சி எல்லா ஊர் ஜனங்களும் வராங்க. இந்த சுற்றுலா பயணமும் நல்லா சுற்றி பார்க்கறதுக்கு வராங்க. நல்லா சமைச்சு தரோம். எல்லா மாநிலத்துக்கும் சேர்ந்து வராங்க. எல்லாம் சமைச்சு தரோம், திருப்தியாக சாப்பிட்டு போகிறாங்க. இங்கே பரிசல் இருக்குங்க, பரிசல்லையும் போகலாம். நம்ம இப்போ நம்ம தொங்கு பாலத்துக்கு போய்கிட்டு இருக்கிறோம். இங்கே தொங்கு பாலத்துக்கு அருவியிலேருந்து வரக்கூடிய சாரல் மலையை அனுபவிக்கிற சுகமே ஒரு தனி சுகம்தாங்க. இந்த நீர்வீழ்ச்சியிலிருந்து இந்த அருவி ஆர்ப்பரித்து கொட்டும்போது மலைச்சாரல் போல் காவேரி நம்ம தீண்டும் போது மனதுக்கு ரொம்ப இதமான சுகமளிக்கும், அப்படியே மெய்சி இழுக்க வைக்கும். இந்த தொங்கு பாலத்துக்கு இந்த இயற்கை காட்சிகளெல்லாம் பார்க்கக்கூடிய சுகமே தனி. இப்போ நம்ம நிகழ்ச்சியின் இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். ஒகேனக்கல்ல பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு.
இங்கே வாங்க, ஒரு நாள் பூரா வந்து நல்லா என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். காலையில் வந்தோம்னா காலையில் நல்லா ஆயில் மசாஜ் பண்ணி 1 ஹவர் ஊற வச்சு நல்லா குளிச்சுட்டு குளித்த உடனே பசி எடுக்கும். உடனே மீன் குழம்பு சாப்பிட்டுட்டு பரிசலில் போயிட்டு தொங்கு பாலத்தில் போய் அந்த சாரலெல்லாம் நல்லா அனுபவிச்சுட்டு ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். வாங்க, நீங்களும் வாங்க ஒகேனக்கலுக்கு. நல்லா என்ஜாய் பண்ணக்கூடிய சூப்பரான இடம். தொடர்ந்து இது போல் வீடியோஸ் பார்க்குறதுக்கு கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.